நமக்கு எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा माताजी। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम अज्ञानतिमिरान्धस्य हरे ज्ञानाञ्जन कृष्णा माताजी। हरे कृष्णा। येन तस्मै श्री गुरुवे नमः। श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकदा मया ददाति स्वपदातिकम्। हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते रूपेश गोपिका कान्ता राधा कान्त नमस्तुते। तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमः ओं विष्णुपदाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमद् भक्तिवेदान्त स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य गौर भक्त वृंदा। हरे कृष्णा कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण माता जी। हरे कृष्ण माता जी। चैतन्य जय नित्यानंद। हरे कृष्ण माता जी। हरे कृष्ण माता जी। जय जय श्री चैतन्य जय नित्यानंद। हरे कृष्ण जय जय श्री चैतन्य जय नित्यानंद। चंद्र जय गौर भक्त वृंदा। जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंद। जय श्री चैतन्य जय नित्यानंद। जय जय श्री चैतन्य जय नित्यानंद। जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा। जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंद। चंद्र जय गौर भक्त वृंद। हरे कृष्ण माता जी। ओके स्टार्ट பண்ணலாமா? ஓகே I'll share the प्रभु ईश्वर yeah. कृष्णा। இன்னும் வரல சார். Yes, earlier. தெரியல. இன்னும் ஸ்டார்டிங் வருது. Again, 1 minute. உங்களுக்கு தெரியுதா யாருக்காவது? இல்ல மாதாஜி இன்னும் வரல. பஃபர் ஆயிடுதான். ஸ்டாப் அண்ட் ஸ்டார்ட் அகைன் சார். I'll do that. Says the screen is loading. Sorry. कितना श्लोक माता जी? कलावती माता जी। कलावती माता जी மாதாஜி நேத்து நான் சரிங்க படிச்சேன். அது லோட் ஆற வரைக்கும் தமிழ் தான படிச்சிருக்கீங்க. 26 அந்த சாப்டர் முடிஞ்சது மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓ இன்னைக்கு புது சாப்டர் ஆரம்பிக்கணும் மாதாஜி. இல்ல ஆரம்பிச்சாச்சு. சாப்டர் ஆரம்பிக்கணும். மாதாஜி இன்னைக்கு தான் ஸ்டார்ட் பண்ணோம். 17 ஆரம்பிக்கணும். 17 And for some reason
It's not loading. It says the screen You is keep trying, loading. Prabhu. Nothing is. நீங்க தமிழ்ல யாராவது ஸ்டார்ட் பண்ணுங்க பாப்பா. நான் படிக்கிறேன் மாதாஜி. 17வது அத்தியாயமா மாதாஜி? ஆமா. அத்தியாயம் 17 ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் இளமை பருவ லீலைகள். ஸ்ரீல பக்தி வினோத தாக்கூரால் தமது அமிர்த பிரவாக பாஷ்ய உரையில் சுருக்கமாக வழங்கப்பட்டுள்ள 17வது அத்தியாயம் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் 16வது வயதில் இருந்து சந்நியாசம் ஏற்றவரை நடைபெற்ற லீலைகளை எடுத்துரைக்கின்றது. இந்த லீலைகளை ஸ்ரீல விருந்தாவன தாஸ் தாக்கூர் சைத்தன்ய பாகவதத்தில் ஏற்கனவே விரிவாக விளக்கியுள்ளார். எனவே கிருஷ்ணதாச கவிராஜ கோஸ்வாமி அவற்றை சுருக்கமாகவே எடுத்துரைக்கின்றார். இருப்பினும் அவரது லீலைகளின் சில பகுதிகளை பிருந்தாவன தாஸ் தாக்கூர் விரிவாக விளக்காத காரணத்தால் அந்த பகுதிகள் இந்த அத்தியாயத்தில் விரிவாக காணப்படுகின்றன. இந்த அத்தியாயத்தில் மாம்பழ விநியோக திருவிழாவின் விவரங்களையும் சைத்தன்ய மகாபிரபு சந்த காஜியுடன் நிகழ்த்திய விவாதங்களையும் காணலாம். இறுதியாக அன்னை யசோதையின் மைந்தனான பகவான் கிருஷ்ணர் அன்னை சச்சியின் மகனாக சச்சினந்தரின் வடிவில் பக்தி தொண்டின் 4 தெய்வீக ரசங்களை சுவைத்தார் என்பதை இந்த அத்தியாயம் வெளிப்படுத்துகிறது. ஸ்ரீமதி ராதாராணி தன் மீது கொண்டுள்ள பரவச அன்பினை புரிந்து கொள்வதற்காக பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் உருவை ஏற்றார். ஸ்ரீமதி ராதாராணியின் பாவமே பக்தி தொண்டின் அதி அற்புதம் பாவமாக கருதப்படுகிறது. சைத்தன்ய மகாபிரபுவின் வடிவில் சாட்சாத் கிருஷ்ணரே ஸ்ரீமதி ராதாராணியின் பரவச நிலையினை சுவைப்பதற்காக அவளது நிலையினை ஏற்றார். வேறு யாராலும் இதனை செய்ய இயலாது. ஸ்ரீ கிருஷ்ணர் 4 கரங்கள் கொண்ட நாராயணரின் உருவை ஏற்ற போது கோபியர்கள் அவருக்கு மரியாதை செலுத்தினர். ஆனால் அவர்கள் நாராயணரில் ஆர்வம் கொண்டிருக்கவில்லை. கோபியர்களின் பரவச அன்பில் கிருஷ்ணரை தவிர இதர வழிபடத்தக்க ரூபங்கள் அனைவரும் புறக்கணிக்கப்படுகின்றனர். எல்லா கோபியர்களுக்கு மத்தியில் ஸ்ரீமதி ராதாராணி மிக உயர்ந்த பரவச அன்பினை கொண்டுள்ளாள். நாராயணரின் ரூபத்தில் இருந்த கிருஷ்ணர் ராதாராணியை கண்டபோது அவரால் தமது நாராயண நிலையினை தக்க வைக்க இயலவில்லை. அவர் மீண்டும் கிருஷ்ண ரூபத்தை ஏற்றுக்கொண்டார். பிரஜபூமியின் மன்னரான நந்த மகாராஜர் நவத்வீபத்தில் சைத்தன்ய மகாபிரபுவின் தந்தை ஜெகநாத மிஸ்ரராக உள்ளார். அதுபோலவே அன்னை யசோதை பிரஜபூமியின் ராணியாவாள். அவள் ஸ்ரீ சைத்தன்யரின் லீலைகளில் சச்சி மாதாவாக உள்ளாள். எனவே சச்சியின் மகன் யசோதையின் மகனாவான். ஸ்ரீ நித்யானந்த பிரபு வாத்சல்யம், தாஸ்யம் மற்றும் சக்கிய உறவின் பாவங்களை ஏற்றுள்ளார். ஸ்ரீ அத்வைத பிரபு சக்கிய மற்றும் தாசிய பாவத்தினை வெளிப்படுத்துகிறார். பகவானின் இதர சகாக்கள் அனைவரும் தங்களது உண்மையான அன்பில் நிலை பெற்று ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் சேவையில் ஈடுபட்டனர். எந்த பரும்பொருள் சியாமசுந்தர கிருஷ்ணராக அனுபவிக்கின்றாரோ, யார் ஒருவர் கோபியர்களுடன் நடனமாடி தமது புல்லாங்குழலை இசைக்கின்றனரோ அவர் சில நேரங்களில் பிராமணரின் குடும்பத்தில் பிறந்து சந்நியாச வாழ்வினை ஏற்று ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் கதாபாத்திரத்தில் லீலை புரிகிறார். கிருஷ்ணரே கோபியர்களில் பரவச பாவத்தை ஏற்றார் என்பது முரண்பட்டதாக தோன்றலாம். சாதாரண மனிதரால் இதை புரிந்து கொள்வது மிக கடினம் என்பது உண்மையே. ஆயினும் அவை அனைத்தும் சாத்தியம் என்பதை நாம் பரமபுருஷ பகவானின் அச்சிந்திய சக்தினை ஏற்கும் போது நம்மால் புரிந்து கொள்ள முடியும். இங்கே பௌதிகவாதங்களுக்கு அவசியமில்லை. ஏனெனில் பௌதிகவாதங்கள் அசிந்திய சக்தியின் தொடர்பில் அர்த்தமற்றவை. 17வது அத்தியாயத்தின் இறுதியில் ஸ்ரீ கிருஷ்ணதாச கவிராஜ கோஸ்வாமி வியாசதேவரின் அடிச்சுவடுகளை பின்பற்றி ஆதி லீலைகளில் வழங்கப்பட்டுள்ள அனைத்து லீலைகளையும் சுருக்கமாக வழங்கியுள்ளார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. Hare Krishna Mataji, screen 3 da I am sharing. Prabhu, don't worry. So 17 chapter, screen 3 da. Okay. 17 chapter வந்து என்ன சமரைஸ் பண்றாங்கன்னா, பக்தி வினோத தாக்கூர் வந்து அவரோட அமிர்த பிரவாக பாஷையால சொல்லியிருக்காரு. சைத்தன்ய பிரபுவோட 16வது வயதுல இருந்து அவர் வந்து சன்னியாசம் எடுத்த வரைக்கும். இப்போ விருந்தாவன் தாச தாக்கூர் வந்து ஆல்ரெடி வந்து டீட்டெயிலா எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு சைத்தன்யா பாகவத்ல. நான் விருந்தாவன் தாஸ் தாக்கூர் யாரு கிருஷ்ண லீலையில?
வியாசரா மாதாஜி. கரெக்ட். தேங்க்யூ கலாவதி மாதாஜி. ஸோ வியாசர். அதனால கிருஷ்ணதாஸ் கவிராஜா வந்து ரொம்ப டீட்டெயிலா சொல்லல. ரைட், எதெல்லாம் அங்க இல்லையோ அது வந்து தான் இங்க இருக்கு. ஓகே, இதெல்லாம் அங்கே, அதாவது காமனா எதுவுமே இல்லை அப்படின்னு. இந்த சாப்டர்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு மாம்பழம் ஃபெஸ்டிவல்னு ஒண்ணு வரும். அப்போ வந்து சைத்தன்யாவோட சான்காசி மீட்டிங், அப்புறம் வந்து அவரோட யசோதாக்கு மகனா பிறந்த கிருஷ்ணா, ரைட், அவரே தான் சச்சி மாதாக்கு நந்தனா பிறக்கிறாங்க அப்படின்னு. இது வந்து எப்படி புரிஞ்சுக்கலாம்னா, இது வந்து எதுக்கோசரம்ன்றது நம்ம பார்த்துருக்கோம், நம்ம ராதாராணியோட பிரியத்தை அனுபவிக்கிறதுக்கோசரம். அதனால கிருஷ்ணர் வந்து சைத்தன்யாவோட ரூபம் எடுக்கிறாருன்னு. அதே மாதிரி ராதாராணியோட பாவம் என்ன அப்படின்னு புரிஞ்சுக்கிறதுக்கும். அதனால கிருஷ்ணா அவரே வந்து அந்த ராதாராணின்னு இடம் இருந்தா எப்படி நம்ம ஃபீல் பண்ணுவோம் அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. இப்போ கிருஷ்ணா வந்து அந்த ஃபார்ம் 400 ஃபார்ம் எடுக்காரு இல்லையா, கோபிஸ் வந்து மரியாதை தான் காட்டுறாங்க, மரியாதை புருஷனாக்கிடுறாங்க அவங்கள. ஏன்னா அவங்களுக்கு அது அவ்வளவு இன்ட்ரெஸ்ட் இல்லை, ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்த பிரேமை அவங்களுக்கு வேணும் அப்படின்னு. அதனால எல்லாருமே வந்து வர்ஷிப்பபிள் ஃபார்ம் ஆஃப் கிருஷ்ணா வந்து டிஃப்ரெண்ட், ரைட். கிருஷ்ணா வந்து அவங்களுக்கு அந்த மாதிரி வேணாம் அப்படின்றாங்க. அதாவது பிரியத்தோட வேணும், சும்மா கும்பிடுற மாதிரி வேணாம். அதுல ராதாராணி தான் ஹையஸ்ட். அதனால கிருஷ்ணா வந்து இந்த ஃபார்ம், நாராயண ஃபார்ம் பார்த்த உடனே அவரால் ராதாராணி முன்னாடி நிக்க முடியாம அவர் வெண்டாண்டு வந்துட்டார். இப்ப வந்து பிரஜபூமியில வந்து நந்த மகாராஜ் இருக்காருல்ல, அவர் தான் இங்க இருக்கிற ஜெகநாத் மிஸ்ரா அப்படின்றது. அதே மாதிரி யசோதா மாதா சச்சி மாதா. தற்போர் சச்சின் மகனும் யசோதாவோட மகமும் 2 பேருமே ஒண்ணு. நித்யானந்தா என்ன, அவர் வந்து பாத்தீங்கன்னா எல்லா 5லயும் சர்வ் பண்றாருன்றத பார்க்கலாம். அதே மாதிரி அத்வைதா வந்து ஃப்ரெட்டர்னிட்டி, அதாவது ஃப்ரெண்ட்ஷிப் அண்ட் சர்வெண்ட் 2 ஃபார்ம்லயும் எடுக்கிறாரு. ஸோ ரெண்டுமே பேரண்டல் ஃப்ரெண்ட், ரெண்டுமே நித்யானந்தா பிரபு. அத்வைதா ஆச்சாரியா வந்து வெறும் ஃப்ரெண்டும் சர்வேட்டர், இந்த 2மே எடுக்கிறாருங்க. அதே மாதிரி ஷியாமசுந்தரா அப்படின்றவரு யாரு, நம்ம கிருஷ்ணர், ரைட், ஃப்ளூட் வாசிக்கிற மாதிரி. அவர் வந்து பிராமண ஃபேமிலியில சைத்தன்யாவை பிறக்கிறாரு அப்படி வந்துட்டு அவர் சன்னியாசமும் எடுக்கிறாரு அப்படின்றத சொல்றாங்க. இதை பத்தி நம்ம ஆர்கியூ பண்ண வேண்டிய தேவையில்லை, ஏன்னா அது வந்து வேஸ்ட் டைம், ரைட். எண்ட் ஆஃப் த 18th சாப்டர் முடிஞ்சப்பறம் இவர் வந்து இதெல்லாம் சமரைஸ் பண்ணுவார். இப்போ வந்து நம்ம ஃபர்ஸ்ட் டெக்ஸ்ட் போகலாம். ஹரே கிருஷ்ணா. வந்தே ஸ்வஹேராபுதேஹம் தம் சைதன்யம் யத் பிரசாததா யவ்வனா சுமனாயந்தே கிருஷ்ண நாம பிரஜால்பகாஹ. ஹரே கிருஷ்ணா. வந்தே படிங்க. வந்தே ஸ்வராத்வேகம் சைதன்யம் யத் பிரசாததः யவனா சுமானயந்தே கிருஷ்ண நாம பிரஜல்பகா. நான் எனது மரியாதை கலந்த வணக்கங்களை ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவிற்கு அர்ப்பணிப்பதாகட்டும். அவரது கருணையினால் தூய்மையற்ற யவனர்கள் கூட பகவானின் திருநாமத்தை உச்சரித்து மிகச்சிறந்த பக்குவமான கண்ணியவான்களாக மாற முடியும். பகவான் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் சக்தி அத்தகையதாகும். பொருளுரை: ஜாதி பிராமணர்களுக்கும் முன்னேறிய வைஷ்ணவர்கள் அல்லது கோஸ்வாமிகளுக்கும் இடையில் ஒரு தவறான புரிந்துணர்வு நிலையாக இருந்து வருகிறது. ஏனெனில் ஒருவன் தனது உடலை மாற்றாத வரையில் அவன் பிராமணனாக முடியாது என்று ஜாதி பிராமணர்கள் அல்லது சொல்கின்றனர். நாம் விவாதித்துள்ளபடி பகவானின் மிக உயர்ந்த ஆற்றல் மிக்க சக்தியினால் கிருஷ்ணதாச கவிராஜ் கொஞ்சம் மியூட் போடுங்க, ஏன்னா என்னால மியூட் போட்டா ஸ்கிரீன் போயிடும். தேங்க்ஸ். சாரி. அனைத்தும் சாத்தியமாகும். இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். சைத்தன்ய மகாபிரபு கிருஷ்ணரை போல பூரண சுதந்திரம் உடையவர். எனவே அவருடைய செயல்களில் யாரும் குறுக்கே நுழைய முடியாது. அவர் விரும்பினால் வேத கொள்கைகளை பின்பற்றாத தூய்மையற்ற யவனனை கூட பக்குவமாக செயல்படும் சிறப்பான கண்ணியவானாக கருணையுடன் மாற்ற இயலும். இது ஹரே கிருஷ்ண இயக்கத்தின் பிரச்சார பணியில் உண்மையாக நிகழ்ந்து வருகிறது.
தற்போதைய ஹரே கிருஷ்ண இயக்கத்தின் உறுப்பினர்கள் இந்தியாவில் பிறந்தவர்கள் அல்ல, வேத கலாச்சாரத்தை சார்ந்தவர்களும் அல்லர். ஆனால் 4 அல்லது 5 ஆண்டுகள் என்னும் குறுகிய காலத்திலேயே ஹரே கிருஷ்ண மகா மந்திரத்தை உச்சரிப்பதால் அவர்கள் இத்தகைய அற்புதமான பக்தர்களாக மாறியுள்ளனர். இந்தியாவில் கூட அவர்கள் எங்கெல்லாம் செல்கிறார்களோ அங்கெல்லாம் பக்குவமான நடத்தை கொண்ட சிறந்த வைஷ்ணவர்களைப் போல நன்றாக வரவேற்கப்படுகின்றனர். குறைமதி கொண்ட மனிதர்களால் இதனை புரிந்து கொள்ள இயலாது எனும் போதிலும் இது ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் விசேஷ சக்தியாகும். உண்மையில் கிருஷ்ண உணர்வுடைய மனிதனின் உடலில் பல்வேறு வழிகளில் மாற்றம் பெறுகிறது. அமெரிக்காவில் எங்களது பக்தர்கள் தெருக்களில் கீர்த்தனம் செய்யும் போது நீங்கள் உண்மையிலேயே அமெரிக்கர்களா என்று அமெரிக்க பெண்களும் கனவான்களும் வினவுகின்றனர். ஏனெனில் அமெரிக்கர்கள் திடீரென்று இத்தகு நல்ல பக்தர்களாக மாறுவார்கள் என்பதை யாரும் எதிர்பார்த்திருக்க முடியாது. யூத மற்றும் கிறிஸ்துவ குடும்பங்களிலிருந்து வந்த இந்த மாணவர்கள் அனைவரும் ஹரே கிருஷ்ண இயக்கத்தில் இணைந்து விட்டார்களே என்று கிறிஸ்துவ பாதிரியார்கள் கூட மிகவும் ஆச்சரியமடைகின்றனர். இயக்கத்தில் இணைவதற்கு முன்பாக அவர்கள் மதத்தின் எந்த கோட்பாடுகளையும் தீவிரமாக பின்பற்றியதில்லை. ஆனால் தற்போது அவர்கள் பகவானின் உண்மையான பக்தர்களாக மாறியுள்ளனர். எல்லா இடங்களிலும் மக்கள் இந்த ஆச்சரியத்தினை வெளிப்படுத்துகின்றனர். நாங்கள் எங்களுடைய மாணவர்களின் தெய்வீக நடத்தையில் மிகவும் பெருமை கொள்கிறோம். இருப்பினும் இத்தகைய அதிசயங்கள் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் கருணையினால் மட்டுமே சாத்தியமாகின்றன. இவை சாதாரணமானதோ பௌதிகமானதோ அல்ல. ஹரே கிருஷ்ண மாதாஜி. என்ன சொல்றாங்கன்னா, பிராமணரா பிறந்தாதான் பிராமணர் வந்தது அது உண்மை இல்லை, நம்ம பார்த்துட்டோம். நம்ம வந்து பிராமணா வாழ்ந்து காட்டினாதான் பிராமணர். அதே மாதிரி ஸ்மார்த்தா பிராமணர்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, மறுபடியும் பிராமணி ஆகணும்னா மறுபடியும் இறந்து பிறக்கணும். அதுவும் இல்லை, நம்ம எப்ப வேணா வைஷ்ணவம் ஆகணும், அது பிராமணரை விட ஜாஸ்தி அப்படின்னு பார்த்துருக்கோம். இப்ப பாத்தீங்கன்னா நம்ம ஃபாரினர், நம்ம ஜெயபத்ரிகா மகாராஜே எடுத்தாங்க, அவர் வந்து இந்தியனே இல்லை இல்லையா, பிராமணராவும் இருக்க முடியாது. ஆனா இப்ப பாருங்க, அவருக்கோசம் நம்ம தரிசனம் பார்த்துருக்கோம். ஏன்னா அவர் அவ்வளவு பியூர் பியூட்டி. ஆனா இதை வந்து புரிஞ்சுக்க முடியாது யாராலையும். ஏன்னா சைத்தன்யா வந்து இண்டிபெண்டன்ட்னால அவரை வச்சுதான் நம்ம போகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து நிறைய பேர் பாத்தீங்கன்னா நம்ம ஒன்றும் இல்லை, கிறிஸ்டியன்ஸ், ஜூ, அவங்க எல்லாம் கூட கிருஷ்ண கான்சியஸ். இன்ஃபேக்ட் பிரபுபாத ஃபாரின்ல இருக்கச்சு முஸ்லிமா இருக்காச்சு கிருஷ்ண நிறைய முஸ்லிம்ஸ் கூட வந்து சேர்ந்திருக்காங்க இந்த மூமெண்ட்ல. ரைட், பிரபுபாதா இருக்கச்சு முஸ்லிம் கூட நிறைய பேர் வந்து சேர்ந்திருக்காங்க அப்படின்னு. ரைட், நெக்ஸ்ட். ஜெய ஜெய ஸ்ரீ சைத்தன்யா, ஜெய நித்யானந்தா, ஜெய துவைத சந்திர ஜெய கௌர பக்த விருந்தா. எல்லாரும் சொல்லுங்க. ஜெய ஜெய நித்யானந்தா, கௌர பக்த விருந்தா. Translation: All glories to Lord Chaitanya Mahaprabhu, all glories to Lord Nityananda Prabhu, all glories to Advaita Acharya, and all glories to all the devotees of Lord Chaitanya. Hare Krishna Mataji. Thank you. Hare Krishna. Kaishora Leela Sutra Karila Gangana Yavana Leela Sutra Kare Anukrama. ಕೈಶೋರ ಲೀಲಾರ ಶೂದ್ರ ಕರಿಲ ಗಣನ ಯೌವನ ಲೀಲಾರ ಶೂದ್ರ கரி அனுகிரமா. ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் கைஸ்வர லீலைகளின் சுருக்கத்தினை நான் வழங்கினேன். தற்போது அவரது இளமை பருவ லீலைகளை வரிசை கிரமமாக விளக்குகிறேன். இந்த இதுல படிச்ச மாதிரி ஞாபகம் மாதாஜி தெரியல. ஓகே, ரைஸ்வரா வந்து அவரோட யூத்ஃபுல் பாஸ்ட் டைம்ஸ் குரோனாலஜிக்கல்ல பார்க்கலாம் அப்படின்னு. இல்ல மாதாஜி, இன்னும் ஸ்டார்ட் பண்ணலாம். வித்யா படிக்கல. வேஷா சம்போகா நித்ய கீர்த்தனை பிரேம நாமா பிரதானிஷ கௌரோ திவ்யதி யவனி.
Sandhya rasa desa sambhoga nritya kritanati prema nama pradhanischa gaura divyati yavana. Translation. Exhibiting his scholarship, beauty and fine dress, Lord Chaitanya danced and chanted as he distributed the holy name of the Lord to awaken dormant love of Krishna. Thus Lord Sri Gaura Sundara Shona in his youthful pastimes. Hare Krishna Mataji. ஹரே கிருஷ்ணா. சோ இது வந்து அவரோட பாஸ்ட் டைம்ஸ் பத்தி சொல்லிட்டு இனிமேதான் வரப்போகுது. யவன பிரவேஷ அங்கேரா அங்க விபூஷணா திவ்ய வஸ்திர திவ்ய வேஷா மால்ய சந்தனா. யவ்வன பிரவேಶ அங்கேர அங்க விபூஷண திவ்ய வஸ்திர திவ்ய வேஷா மால்ய சந்தனா. இளமையில் நுழைந்த போது மகாபிரபு தம்மை ஆபரணங்களால் அலங்கரித்துக் கொண்டார். சிறப்பான ஆடைகளை உடுத்தி மலர் மாலை அணிந்து சந்தனத்தை பூசிக்கொண்டார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அவர் ரொம்ப அழகா ட்ரெஸ் எல்லாம் பண்ணிப்பாரு அப்படின்னு சொல்றாங்க. சின்ன வயசுல எப்படி இருப்பாங்க நீங்க பாத்துக்கோங்க. வித்யார ஔதாத்யே காஹ்ரோ நா கரே கணனா சகல பண்டிதாஜி கரே அத்யாபனா. வித்யார ஔதத்யே கஹோ ந கரே கணன சகல பண்டித ஜினி கரே அத்யாபனா. ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு தமது கல்வியின் கர்வத்தினால் யாரையும் பொருட்படுத்தவில்லை. கல்வி கற்ற சமயத்திலேயே எல்லாவித பண்டிதர்களையும் தோற்கடித்தார். ஆமா, சின்ன ஸ்டூடெண்டா இருக்கச்சே அவர் கொஞ்சம் அப்படின்ற ஒரு ஃபீலிங். வாயு வியாதி சலே கைலா பிரேம பிரகா பரகாஷ பக்தகண லான்யா கைலா விநீத வில்லாசா. வாயு வியாதி சலே கைல பிரேம பராகாசா பக்தகான லானா கைல விவித விலாசா. Translation. தெரியல மாதாஜி. In his youth, the Lord exhibited his ecstatic love of Krishna on the plea of disturbances of the bodily years. Accomplished by his confidential devotees, he enjoyed various pastimes in this way. Hare Krishna Mataji. மாதாஜி எனக்கு டைம் ஆகுது மாதாஜி. நீங்க கிளம்புங்க. ஆயுர்வேத சிகிச்சையின்படி ஒட்டுமொத்த உடல் அமைப்பும் வாயு பித்த கப என்னும் 3 தாதுக்களினால் செயல்படுகிறது. உடலினுள் சுரக்கும் திரவங்கள் இரத்தம், மலம், சிறுநீர் என்று பிரிக்கப்பட்டு மாற்றமடைகின்றன. ஆனால் உடல் கூற்றில் ஏதேனும் தொந்தரவுகள் ஏற்படும் போது சுரக்கப்படும் திரவங்கள் உடலில் உள்ள வாயுவின் தாக்கத்தினால் கபமாக, அதாவது சளியாக மாறிவிடுகின்றன. ஆயுர்வேத வழிமுறையின்படி பித்தம் பிரிக்கப்பட்டு கபம் அதிகரிக்கும் போது உடலினுள் சுழன்று கொண்டுள்ள வாயு பாதிக்கப்பட்டு 59 விதமான நோய்கள் உருவாகின்றன. அத்தகு நோய்களில் ஒன்று பைத்தியக்காரத்தனம். உடலுள்ள வாயுவும் உடற்கூறுகளும் பாதிக்கப்பட்டுள்ளன என்று கூறிக்கொண்டு ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு பைத்தியம் போன்று செயல்பட்டார். அதன்படி அவர் தமது பள்ளியில் விளைகளின் இலக்கணத்தினை கிருஷ்ண உணர்வின் மூலமாக விளக்கத் தொடங்கினார். இலக்கணத்தில் உள்ள ஒவ்வொன்றையும் கிருஷ்ணருடைய தொடர்பில் விளக்கிய மகாபிரபு தமது மாணவர்களை உலக கல்வியிலிருந்து விலகுமாறு தூண்டினார். ஏனெனில் கிருஷ்ண உணர்வை அடைந்து அதன் மூலமாக கல்வியின் மிக உயர்ந்த பக்குவ நிலையினை அடைவது சிறந்ததாகும். இந்த தளத்தின் அடிப்படையில்
பிற்காலத்தில் ஸ்ரீல ஜீவ கோஸ்வாமி ஹரிநாமாமிர்த வியாக்கரண என்ற தலைப்பில் இலக்கணத்தை தொகுத்தார். சாதாரண மக்கள் அத்தகைய விளக்கத்தினை பைத்தியக்காரத்தனமாக கருதுகின்றனர். எனவே மகாபிரபு பித்து பிடித்தவர் போல செயல்பட்டதன் நோக்கம் கிருஷ்ண உணர்வை தவிர நாம் அனுபவிக்க வேண்டியது வேறு எதுவும் இல்லை என்பதை எடுத்துரைத்து அனைவரையும் கிருஷ்ண உணர்வில் திசை திருப்ப வேண்டும் என்பதே. ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் இந்த லீலைகள் சைத்தன்ய பாகவதம் மத்திய லீலை முதல் அத்தியாயத்தில் விரிவாக விளக்கப்பட்டுள்ளன. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கேக்குதா? கேக்குது கேக்குதா? கேக்குது. சரி சரி. ஏன் வரல? ஓகே. லார்ட் வரல இப்போ? வந்துருச்சு. லார்ட் வந்து அவரோட பிரேம கிருஷ்ணருக்கு வந்து என்னன்னா எல்லாருக்குமே தெரியும். இன்னும் வந்து ஃபுல்லா எக்ஸிபிட் ஆகல, ரைட்? அது வேரியஸ் காஸ்டியூம்ஸ் இனிமே தான் ஸ்டார்ட் ஆகும். ஆயுர்வேதால கூட நிறைய சொல்லுவாங்க இல்லையா, மேல பயில் இதெல்லாம் பார்த்துருக்கோம். பித்தம், பாதம், அதெல்லாம் வந்து உடம்பு வந்து செக்ரீட் பண்றது, ரைட்? அது வந்து பாடிலி டிஸ்டர்பன்சஸ் கொண்டு வந்து கொடுக்குற சான்ஸ் இருக்குன்னு. அதனால ஆயுர்வேதால என்ன சொல்லுவாங்கன்னா, உடம்புல என்ன பிரச்சனை இருந்தாலும் இதுதான், அதாவது இந்த 3 டிஸ்டர்ப் ஆச்சுன்னா 59 வியாதிகள் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுல ஒண்ணு வந்து பைத்தியக்காரத்தனம், ரைட்? நம்ம கூட சொல்லுவோம், கரெக்டா சொல்லணும்னா சோடியம் குறைஞ்சிச்சுன்னா கொஞ்சம் மைண்ட் டிஸ்டர்ப் ஆகும்னு சொல்லுவோம், கரெக்டா சொல்லணும்னா சயின்டிபிக்கா. அதுல வந்து டிஸ்டர்பன்ஸ் ஆஃப் பாடிலி ஆயிடுதா அப்படின்னு. அந்த மாதிரி வந்து ஒரு மாதிரி சைத்தன்யா வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்டா பண்ணாரு. அதனால நிஜமாவே அவருக்கு வந்ததா மாதாஜி? நிஜமாவே அந்த மாதிரி அப்படின்னு இல்ல, கொஞ்சம் ஏடாகூடமா பேசுறாங்கனாலே அப்படிதானே. அவர் வந்து எது எடுத்தாலும் வந்து இல்ல நிஜமாவே சோடியம் குறைஞ்சிச்சுன்னா கொஞ்சம் ஒரு மாதிரி டிஸ்ஓரியன்டா பேசுவோம், அது நிஜம். சைத்தன்ய பிரபு பேசுறது எப்படி இருந்துச்சுன்னு அது எனக்கு தெரியாது. பட் அவர் வந்து எல்லாமே கிராமர் எது பண்ணாலும் கிருஷ்ணரோடயே அவர் லிங்க் பண்ணி அவருடைய நோக்கம் தான். அதனால வந்து இப்ப நம்ம கூட எடுத்தீங்கன்னா இந்த கிரவுண்ட்ல நான் இப்படி பேசிட்டு இருந்தா ஒர்க் ஆகும். இதுவே வேற ஒரு இடத்துல போயிட்டு நான் இதே பேசிட்டு இருந்தேன் வச்சுக்கோங்க, இந்த மாதிரி என்ன லூசுன்னு தான் சொல்லுவாங்க. நம்மளோட ஃபீலிங் அப்படின்னு. இப்ப வந்து நான் வந்து கரண்ட் ஷாக் அடிச்சு ஆண்டவன் அருளால எனக்கு ஒன்னும் ஆகல அப்படின்னு சொல்றச்சே ஓகேன்னு சொல்லவங்களும் இருக்காங்க. சிலர் வந்து என்ன லூசா மூந்திருக்கு நீ வேற அப்படின்னு சொன்னவங்களும் இருக்காங்க. நீங்க கேட்டீங்களா அவங்க சொன்னது? அப்படியே ஆமா, எப்படி ஆகும் அப்படின்னு. அப்ப உங்க அசோசியேஷன்ல இருந்தவங்க எல்லாருமே என் கேசில கிருஷ்ணா கான்சர்ன்ல தானே இருந்து. என்னோட அசோசியேஷன் வந்து இது ஒண்டி இல்லையே, எங்களோட அசோசியேஷன் நிறைய இருக்கும். ஆஃபீஸ் ஒண்டி இருக்கலாம், ஒருத்தர ஃபர்ஸ்ட் டைம் மீட் பண்றவங்க இருப்பாங்க, கிளைண்டோட கிளைண்ட்ஸ் இருக்கும். நான் அப்படியே ஒரு சின்ன வீட்டுக்குள்ளேயா இருக்கும். நம்ம வெளியில போறச்சு நிறைய புது ஆளுங்களை மீட் பண்ணுவோம், முஸ்லிம்ஸ் மீட் பண்ணுவோம், கிறிஸ்டியன்ஸ் மீட் பண்ணுவோம், ரைட்? சோ அதனால வந்து இப்படி ஆச்சான்னு கேக்குறவங்க கூட இருக்காங்க. அவங்க தப்பா சொல்றாங்கன்னு சொல்ல வரல. அவங்க எல்லாம் தப்புன்னா அப்ப வந்து கோயில்ல வந்து உங்களுக்கு பக்தியிலன்னு சண்டை போட்டவங்களும் என் கூட இருக்காங்க. சோ டிவோட்டின்றதால கிரேட்டுன்னு இல்ல, நான் டிவோட்டியானா மோசமும் இல்லை. என்னோட ஃபர்ஸ்ட் கிருஷ்ணா கான்சியன்ஸோட ஸ்டோரி என்னன்னா, நான் டிவோட்டி யாரா இருந்தாலும் அவங்க வந்து நம்மளால கிருஷ்ணா கான்சியன்ஸ் கிட்ட வரணுமே தவிர ஐயோ எனக்கு வேணவே வேணாம் கிருஷ்ணான்னு சொல்லி ஓடக்கூடாது. அது வந்து கிளியரா நான் therefore லார்டோட பர்பஸ் என்னன்னா, அவரோட ஆட்டிடியூட் ஆஃப் கிரேசினஸ் வந்து எல்லாமே வந்து கிருஷ்ணா கான்சியன்ஸ் தான். அதுதான் அவருக்கு எல்லாமே அதனால அவர் என்ன வேணாலும் செய்வார். அதனால அதுதான் வந்து சைத்தன்ய பாகவத்துல சொல்லியிருக்காங்க அப்படின்னா. பிரபு நான் நோட் பண்ணிக்கோங்க, இதோட நான் கிளாஸ் சென்ட் பண்ணிக்கிறேன். 17.8 நாளைக்கு 8 எடுக்கணும். தேங்க்யூ மாதாஜி, ரொம்ப தேங்க்ஸ். அனந்த கோட்டி வைஷ்ணவ ஸ்ரீல பிரபாத்ஜி நாமாச்சாரியா